ஹாய் ஹாய், நாங்கள் இப்போ எல்லோரும் எங்கே வந்திருக்கோம்னா என் பைக்கை டெலிவரி எடுக்கா டே பைக்கு பிள்ளையா அது நாளைக்கு போகிறோம். ஜெக்சன் ஒரு ஹாய் சொல்லு. பாய் பாய். சரி, என்ன ½ அன் ஹவரில் பைக் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பைக் எல்லாத்தையும் காமிக்கிறேன். அவ்வளோ ரெடி ஆகிட்டு இருக்கு. மைச்செல்லாம் வெயிட்டிங் ஃபார் 1 month. அதுதானே பிளாக் ஏஞ்சலா? இது இப்போ ப்ளூ ஏஞ்சல் ஆகிட்டுல. ப்ளூ ஏஞ்சலா மாற்றிட்டாவே. சரி, இது இந்த கடைக்கு நீங்கள் வந்து உங்கள் பைக்கு கார் எதுனாலும் ரெடி பண்ண வரலாம். ஏதாவது வந்தாலும் சரி உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் தருவாங்க. ஓகேவா? அதுவும் என் பேரை சொல்லி வந்தால் தான் டிஸ்கவுண்ட் உண்டு. ஓகேவா? அதனால் யாருனாலும் இந்த கடையை வந்து இது பண்ணிவிடுங்க. வீல்ஸ் இன் மோட். ஓகேவா? வீல்ஸ் இன் மோட்ஸ் இந்த பைக்கு இது காரு உங்களுக்கு ரெடி பண்ண முடியாது. எல்லாத்தையும் நீங்கள் வந்து இது பண்ணிவிடுங்க. ஓகேவா? அப்புறம் சரி, நாங்கள் இதை முடிச்சுட்டு பைக் எல்லாரும் ஜாலியாக சாப்பிட போகிறோம். ஓகேவா? இப்போதான் நீ கரெக்டாக வந்துருக்கா. சும்மா சும்மா அப்படி பில்டப் போடணும். கேட்டு எதை புதுசாக கேட்டு இல்லை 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 அது அது வந்து இந்த டைமுக்காண்டி இதை யூஸ் பண்ணணும்னு சொல்லி தந்துருக்காங்க. அதான் கரெக்டாக கை உடனே எடுத்துருவோம். அடுத்த கையும் உடக்கும். எப்படி இவனை சத்தியம் பண்ண சொல்லு. ஆர்சி கெட்டு எடுத்துட்டு வரேன், ஹெட் எடுத்துட்டு வரேன், சத்தியம் பண்ண சாப்பாடு வாங்கிடுவேன். இவன் மேல சத்தியமா இவன் வாங்கிடுவோம். உன் மேல சத்தியம் பண்ண டேய், என் மேல சத்தியம் பண்ணா நான் பாவம் பிரச்சனை இல்லை. வெள்ளிதானே அப்ப பிரச்சனை இல்லை. பிரச்சனை இல்லையா? வீடியோ எடுக்கலாம். ஒரு வீடியோவையும் போட்ட மாதிரி தெரியல. தீபாவளி வீடியோ பார்த்தியா? எடுக்கிறதோட சரி, போட மாட்டோம். நாங்கள் நல்லா போயிருக்கோம். ஆர்பிஎம் அடிக்காது, நல்லா இருக்காது.